சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த கிழங்கு பார்த்திங்க அப்படின்னா மாமியார் வந்து வீட்டிலேருந்து கொண்டு வந்தாங்க ஊர்லேருந்து. ஸோ அது அப்படியே இருந்துச்சு ஃப்ரிட்ஜில். ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஸோ ஒரு ஈவினிங் ஸ்நாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சேன். ஃபஸ்ட்டு இது என்ன கிழங்கு அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு. ஸோ நல்லா கழுவிட்டு மண்ணெல்லாம் அதிகமாக இருந்துச்சு. நல்லா கழுவிட்டு நான் வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது அந்த ரெசிபிக்கு. இட்லி பாத்திரம் இருக்கும்ல, கீழே தண்ணி ஊற்றி இட்லி தட்டு மேலே வச்சு வேக வைக்கணும். ஸோ அப்போ தான் அந்த ரெசிபி வந்து சூப்பராக வரும். தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. கண்ணோ கண்ணோ அக்கா என்ன பண்ணுறா உனையா? தூரி ஆட்டுறாளா? ஸோ இப்போ நல்லா வெந்ததை வந்து நம்ம வந்து தோல் வந்து உரிச்சாச்சு. தோல் வந்து உரிச்சதை மேஷர் யூஸ் பண்ணி நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நீங்கள் வந்து மேஷ் பண்ணி இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மேஷ் பண்ணதுக்கப்புறம் ஸோ நல்லா மேஷ் பண்ணதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை மாவு ஆட் பண்ணி நீங்கள் நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிணைஞ்சிக்கோங்க. அண்ட் ஒரு சொட்டு கூட தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. இதில் இருக்கக்கூடிய ஈரமே வந்து போதும். என்ன சாப்பிட்ற? ஸோ இப்போ வந்து நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்து போட்டாச்சு. மாவை வந்து நல்லா பிணைஞ்சு ரவுண்ட் ரவுண்டாக உருட்டியாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பூர்ணம் ரெடி ஆகிடுச்சு. லைட்டாக ஆறட்டும். பூர்ணம் வந்து கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் நாட்டு சக்கரை போட்டு பண்ணியிருக்கேன். அண்ட் உங்ககிட்ட வந்து ஏலக்காய் தூள் இருந்துச்சு அப்படின்னா ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். பட்டைத்தூள் இருந்தாலும் பட்டைத்தூள் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கலாம். கண்வி என்ன பண்ணுற? கண்ணு கண்ணு இங்கேயும் அம்மா பாரு. கண்ணு அம்மா பாருறா. பாய் பாய், அம்மா ஊருக்கு போகிறேன், பாய். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பட்டர் பேப்பர் எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து பட்டர் பேப்பர் இல்லை, A4 ஷீட் இருந்துச்சு. அதில் ஃபுல்லாக வந்து 2 A4 ஷீட் எடுத்து ஃபுல்லாக ஆயில் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நீங்கள் வந்து சென்டரில் வச்சுட்டு மேலே ஒரு A4 ஷீட் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மேஷர் இருக்கும்ல, இந்த குழந்தைங்களுக்கு சாதம்லாம் வந்து மேஷ் பண்ணுற மேஷர் இருக்கும்ல, காய்கறிலாம் மேஷ் பண்ணுறது. ஸோ அந்த மேஷர் யூஸ் பண்ணி கரெக்டாக வந்து நீங்கள் வந்து அமுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு தட்டை எப்படி இருக்கும் அந்த ஷேப்பில் வந்து வந்துடும். ஸோ அந்த ஷேப் கரெக்டாக அந்த சமமான ஷேப்பில் இருக்கும். ஒரு பக்கம் ஏற்றி ஒரு பக்கம் இறக்கமாக இருக்கக்கூடாது. ஸோ இப்போ வந்து இது கூட நம்ம ரெடி பண்ண பூரணம் வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அந்த தேங்காய் வெல்லம் மட்டும் தான் வந்து ஆட் பண்ணேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கடலைப்பருப்போ இல்லை பாசிப்பருப்போ எது வேணால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பூர்ணம் உள்ளே வச்சு இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக எடுத்தாலே அது பட்டர் பேப்பர் மாதிரி தானே இருக்கும். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து எடுக்க வந்துடும். நல்லா எடுத்தோடனே 2 பக்கத்து அந்த எட்ஜையும் நல்லா வந்து நீங்கள் வந்து அமுத்தி விட்டீங்க அப்படின்னா கொழுக்கட்டை ஷேப்பில் வந்துடும். பட் டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். ஒரு சொட்டு கூட எண்ணெயெல்லாம் ஆட் பண்ணாமல் நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி வந்து சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணலாம். இதை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா லைட்டாக ஒரு 2 சொட்டு மட்டும் வந்து லைட்டாக வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு எண்ணெய் ஆட் பண்ணாதீங்க, நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணாதீங்க. நெய் தான் நல்லாயிருக்கும் இந்த ஃப்ளேவருக்கு. ஸோ நெய் ஆட் பண்ணி நீங்கள் 2 பக்கெட்டும் வந்து சாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா மேலே வந்து லைட்டாக அப்படியே கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக நல்ல ஸ்வீட்டாகவும் இருக்கும். ஸோ எனக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உண்மையை சொல்ல நானே கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4-5 சாப்பிட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி அழகாக வந்து பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் வந்து ஜஸ்வி குட்டி கன்வி குட்டிக்கு வந்து டேஸ்ட் பண்ண கொடுக்கலான்னு நினச்சிட்டு வெளியே எடுத்துகிட்டு போனேன். பட் வந்து ஜஸ்வி குட்டி வந்து விளையாட போயிட்டா, கன்வி குட்டி மட்டும் தான் வந்து இருக்கா. ஸோ மாமியார்கிட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ணுவோம். கண்ணு என்ன வேணும்? வேணுமா? வா வா தரேன், வா தரேன், வா தரேன். கண்ணு போகிறேன். அம்மா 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 இங்கே ராசமா கூட உட்காந்து சாப்பிடுவா. ராசமா ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. கண்ணு உட்காரு. கண்ணு எவ்வளோ அழகாக உட்கார்றா பாருங்க. ஆறுனது எல்லாமே அவ்வளோ சூடாக தான் இருக்கும். நல்லா இருக்கா? கண்குடி நீ சாப்பிட்டு பாரு. கண்குடி சூடு. கண்குட்டி எடுத்து விட்டுடு வாசமா. ஆ
இருக்கா கண்ணா? கண்ணு அங்க அம்மா பாருடி தங்கமே. நல்லா இருக்கா? இங்க காமி. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா சும்மா? சூப்பர் சூப்பர். டேஸ்ட் எப்படி இருக்கு பூர்ணத்தோட சேர்த்து சாப்பிடும்போது? அந்த மாவு வந்திருக்கா இல்லை வெளியே இருக்க மாவு? கொஞ்சம் வேணுமா? அதான் நம்ம லைட்டாக தான் வேணும். அதான் சாலோ ஃப்ரை லைட்டாக வெந்து வேகாமல் இருக்கும். அப்படியே கட் சாப்பிடு. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க அப்படின்றாங்க ராசமா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் எப்படி இருக்கு நான் டேஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஜஸ்வி குட்டி ப்ளே பண்ண போயிருக்கா. அவள் வந்து இன்னும் அவளும் சாப்பிடுவா.